அம்மா அம்மா நான் கொஞ்ச நேரம் மலையில போய் குளிச்சுட்டு வரேம்மா ப்ளீஸ்மா. மலையில குளிக்க போறியா? லே விளையாடதா இருந்தா விளையாடு, அல்ல போய் படுத்து தூங்கல. மலையில குளிக்க போற ஆளை பாரு. காய்ச்சல் இருந்தா யாரில் பாப்பா? லீ ரிசப்பு லீ மலையில குளிப்போம் வா. நான் வாரேன். வா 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 வா. A few minutes later. அம்மா லே யார்கிட்ட கேட்டு நீ வெளியே போய் குளிச்ச நீ? அம்மா ஆசையா இருந்துச்சும்மா. ஆசையா இருந்தா லே நாளைக்கு காலையில காய்ச்சல் வரும்போது இன்னும் நல்ல ஆசையா இருக்கும். போ போய் தலையை தொட போ. The next day. லே மக்களே அம்மா அம்மைக்கு பக்கத்து மெடிக்கல்ல போய் ஒரு காய்ச்சல் மாத்திரை வாங்கிட்டு வாமனே. அம்மா நேத்து எனக்கு தெரியாம நீங்க மலையில குளிச்சிங்க தானே?